பார்த்தீங்கன்னா கூலிங் as well as ஹீட்டிங் ரெண்டுமே பண்ணலாம். பட் கூலிங் பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு கூலிங் சோர்ஸ் வேணும், ஹீட்டிங் பண்ணணும் அப்படின்னா ஹீட்டிங் சோர்ஸ் வேணும். ஸோ கூலிங் பண்ணணும், கூலிங் சோர்ஸ் அப்படின்னா வந்து இட் மே பி ஏர் கூல்டு சில்லர் ஆர் வாட்டர் கூல்டு சில்லர். ஹீட்டிங் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஹீட்டிங் சோர்ஸ் வேணும், அதுக்கு வந்து பாய்லர் வேணும். ஸோ இந்த ஹைட்ரானிக் சிஸ்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டரை வந்து பிரைமரி ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ளூயிடாக நம்ம யூஸ் பண்ணி நம்மளோட எனர்ஜியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம எடுத்துட்டு போறோம். அதாவது ஒரு லொகேஷன்ல இருந்து மூவ் பண்ணி எங்க வேணுமோ அங்க எடுத்துட்டு போறோம். ஸோ அதுக்கு அந்த ஒரு பிரைமரி ஃப்ளூயிடா வந்து நம்ம வாட்டரை வந்து யூஸ் பண்றதால தான் நம்ம வந்து இது வந்து ஹைட்ரானிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ கம்ப்ளீட்லி வாட்டர் வந்து இட் மேபி வாட்டர் பியூர் வாட்டர் ஃபார்ம் ஆர் அதர்வைஸ் லிக்விட் ஃபார்ம் ஆர் அதர்வைஸ் கேசியஸ் ஸ்டேட். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருந்தாலும் பட் வாட்டரை யூஸ் பண்ணி நம்ம இந்த ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இந்த எனர்ஜியை த்ரூ அவுட் பில்டிங்ல நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ற ஒரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரானிக் சிஸ்டம்.